1939 செப்டம்பர் 1. ஒரே ஒரு நாளில் மனித வரலாறு திரும்ப முடியாத இருளுக்குள் நுழைந்தது. அந்த நாளில் நாசி ஜெர்மனி போலந்தை தாக்கியது. இதுவே இரண்டாம் உலகப் போரின் தொடக்கம். அடுத்த 6 ஆண்டுகளில் ஐரோப்பா, ஆசியா, ஆப்பிரிக்கா, முழு உலகமும் போர்க்களமாக மாறியது. 60 மில்லியனுக்கும் மேற்பட்ட மக்கள் உயிரிழந்தனர். நகரங்கள் சாம்பலானது, குடும்பங்கள் சிதைந்தன, மனிதத்துவமே சோதனைக்கு உட்பட்டது. செப்டம்பர் 1, 1939. அந்த நாளில் பலர் இறக்கவில்லை. ஆனால் அந்த நாளில்தான் உலகம் இறக்கத் தொடங்கியது. தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.